ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் சிபி சாரோன். இந்த வீடியோவில் நம்ம உலகிலேயே விலை உயர்ந்த பறவைன்னு சொல்லப்படுற சுரக்கவ் அப்படிங்கிற பறவையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பறவையோட விலை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா $32,000, அதாவது 25 லட்சம். எதுக்காக இந்த பறவைக்கு மட்டும் இவ்வளோ விலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதில் தாங்க இந்த பறவையோட ஸ்பெஷாலிட்டியே இருக்குது. இந்த பறவையோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில வினாடிகளுக்குள்ளேயே இது தன்னோட கலரை மாற்றிக்கும். என்ன, இந்த பறவை தன்னோட கலரை மாற்றிக்குதா? ஆமாங்க, தன்னோட கலரை மாற்றிக்கும். எப்படி இது தன்னோட கலரை மாற்றிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதோட சிறகுகளை உள்ள நிறைய பலவிதமான கலர், நிறைய சிறகு அடர்த்தியாக இருக்குது. அதனால் சூரிய ஒளி அதில் படும்போது பலவிதமான கலர் மாறுது. அது தன்னோட தலையை அசைக்கும் போது வேறு கலரில் தோணலாம், இப்படி அசைக்கும் போது வேறு கலரில் தோணலாம். ஒவ்வொரு பக்கத்தில் இருந்து பார்க்கும்போதும் வேறு வேறு கலரில் இந்த பறவை தோணும். இந்த பறவையை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக 19 ஃபோட்டோகிராஃபர்ஸ் 62 நாளாக கஷ்டப்பட்டு இந்த பறவையை ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கிறாங்க. அப்புறம் வீடியோவும் எடுத்துருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் இதில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்குது. அப்புறம் இந்த பறவையை பற்றி மற்ற இன்ஃபர்மேஷன் சரியாக கிடைக்கல. ஆனால் இந்த பறவை ரொம்ப சின்ன பறவை தான். இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தான் இந்த பறவையை பற்றி கிடச்சிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் கூட கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். தேங்க்யூ.